கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே,
हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम राम हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम राम हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम
ராம ராம ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே. ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே. ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே. ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே. ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே. ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே. ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே. ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே. ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே. ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே. ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே. ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே. ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே. ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே. ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்யா பிரபு நித்யானந்தா ஸ்ரீ அத்வைத கதாதர ஸ்ரீவாசாதி கௌரபக்த விருந்தா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. हरे कृष्ण माता जी प्रणाम्स. माता जी प्रणाम्स माता जी. हरे कृष्ण माता जी प्रणाम्स माता जी. हरे कृष्ण माता जी. कला माता जी प्रणाम्स. हरे कृष्ण देवसेना माता जी प्रणाम्स. हरे कृष्ण माता जी प्रणाम्स. हरे कृष्ण माता जी प्रणाम्स. हरे कृष्ण. ओके. हरे कृष्ण माता जी. प्रणाम माता जी. ஓகே, நாம வந்து க்ளோரிஸ் ஆஃப் ஹோலி நேம் பார்த்துட்டு இருக்கோம். நேற்றுக்கு நம்ம வந்துட்டு டே 1 பார்த்தோம். சைத்தன்ய மகாபிரபுவோட அவதாரத்துக்கான ரெஃபரன்ஸ் ஸ்லோகம் பார்த்தோம் பாகவதத்துல இருந்து. அப்புறம் பகவானோட நாமம், அதுதான் வந்துட்டு ஒரே ஒரு மார்க்கம் நமக்கு கலியுகத்துல. ஏன்னா ரொம்ப டிஸ்டர்ப்டா, ரொம்ப அன்லக்கியா, மிஸ்கைடடா, லேசியா, ஷார்ட் லைஃப் ஸ்பேனோட இருக்கிறோம் இல்லைங்களா கலியுகத்துல. அதுவும் நிறைய அதர்மங்களுக்கு நடுவுல இருக்கும். நம்மளும் அதர்மம் பண்ணக்கூடாது, அதுவும் ஒரு விஷயம். அந்த வகையில இப்படிப்பட்ட சிரமங்களுக்கு மதியில நம்ம வந்துட்டு பகவானை அடையறதுக்கு கலியுகத்தோட தர்மமா ரொம்ப ஈஸியான ப்ராசஸ் ஹரிநாமம் அப்படின்றத நம்ம பார்த்தோம். வேற ஏதாவது மார்க்கம் இருந்ததுன்னா கொஞ்சம் சிரமம் இல்லைங்களா. அஷ்டாங்க யோகம் பண்ணணும், இல்ல வந்துட்டு யாகங்கள்லாம் பண்ணணும், டெம்பிள் வர்ஷிப் மாதிரி டேட்டி வர்ஷிப் தினம் 6 கால பூஜை வீட்டுல பண்ணணும் அப்படின்னா நிறைய அதற்கு நம்ம பிணைக்கணும். ஆனா கலியுகத்துல இவ்வளவு குறைபாடுகளோடு இருக்கிற கலியுகத்துல நமக்கு வந்துட்டு ஈஸியான ஒரு ப்ராசஸ். நம்ம இருக்கிற இடத்துல இருந்து நம்ம மகான் நாமத்தை ஆத்மார்த்தமா ஜெபிக்கணும் அப்படின்றதுதான். அதுவுமே செய்ய முடியல அப்படின்னா ரொம்ப சிரமம் இல்லைங்களா. நமக்காக செஞ்சுக்கிற நல்லது, நம்ம எதிர்பார்க்கறதே அதான் நல்லது அப்படின்றத நம்ம வாழ்க்கையில எதிர்பார்க்கிறோம். அதுல நம்ம ரொம்ப நல்ல ஒரு விஷயம் என்னன்னா, நமக்கே செஞ்சுக்கிறோம் நல்லது, பகவானோட நாமத்தை உச்சரிச்சு பகவானுக்கு பக்தி செய்யறது. அந்த நல்லது நம்ம மற்றவங்களுக்கும் கொடுக்கணும், அதை வந்து அவங்களுக்கும் நம்ம தெரிவிக்கணும். அதுதான் இருக்குல்லே சிறந்த ஒரு விஷயம். அந்த க்ளோரிஸ் ஆஃப் ஹோலி நேம் பார்த்துட்டு இருக்கோம். 24 மணி நேரம் பகவான் நமக்கு கொடுத்துருக்காங்க ஒவ்வொரு நாளும். அந்த 24 மணி நேரம் ஒரு வாழ்க்கையில அச்சீவ் பண்றவங்களுக்கும் அதே அளவுதான், வாழ்க்கை வீணடிக்கிறவங்களுக்கும் 24 மணி நேரம் தான், ஜட உலகத்தை பொறுத்த வரைக்குமே இல்லைங்களா.
சிலவங்க லைஃப்ல ரொம்ப நல்லா அச்சீவ் பண்றாங்க, சிலவங்க வந்துட்டு வாழ்க்கையை வீணடிச்சிடுறாங்க. எல்லாருக்கும் ஒரே மாதிரிதான் வாழ்க்கை ஆதாரம், நேரம், காலம் எல்லாம். ஆனா அதை நம்ம எப்படி யூட்டிலைஸ் பண்ணிக்கிறோம் அப்படின்றதுதான் இல்லைங்களா? அந்த வகையில வந்துட்டு மெட்டீரியல் வாழ்க்கையிலே நல்ல லைஃப் வேஸ்ட் பண்றதை விட அச்சீவ் பண்ணணும்னு நம்மள நினைப்போம். அந்த வகையில ஆன்மீகத்துல பகவான் நமக்கு 24 மணி நேரம் கொடுத்துருக்காங்க. அதை நம்ம எப்படி நம்ம யூட்டிலைஸ் பண்ணி இந்த பிறப்பிறப்பு சுழற்சியில இருந்து நம்மள விடுவிச்சுக்கிறது அப்படின்றத ஒரு இன்டெலிஜென்ஸ் பர்சன் யோசிக்கணும். அந்த வகையில நம்ம என்ன பண்ணணும், பகவான் நாமத்தை நம்ம நல்லபடியா உச்சரிக்கணும். அதற்கு நேரம் இல்லை அப்படின்னு வந்துட்டு நம்ம சொல்லிடாம நம்ம வாழ்க்கை நம்ம அதற்கேற்ற மாதிரி பிளான் பண்ணி நம்ம எல்லா செயல்களையும் ஆர்கனைஸ் பண்ணிக்கணும். நாம சங்கீதம்னா மஸ்ட் எனக்கே செஞ்சுக்கிற ஒரு நல்ல விஷயம். இந்த பிறப்பிறப்பு சுழற்சியில என்னை விடுவிக்கிற ஒரு மார்க்கம். அது பகவானால எனக்கு கிடைச்ச ரொம்ப ஈஸியான ப்ராசஸ். இதை விட ஈஸியான ஒரு ப்ராசஸ் இருக்காது இல்லைங்களா? ஏன்னா இதுக்கு வந்து ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் கிடையாது, ஆச்சார அனுஷ்டானம் நம்ம ஃபாலோ பண்ண வேண்டாம். அப்படின்னும் போது இதை விட ஒரு ஈஸியான ப்ராசஸ் கிடையாது. இவ்வளவு தூரம் பகவான் நமக்கு ஈஸியா கொடுத்துருக்காங்க. அதை நம்ம என்ன பண்ணணும், கண்டிப்பா நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்ணணும். அப்ப அதற்குன்னு இவ்வளவு நேரம் நான் என்னோட லைஃப்ல என்னோட நாள்ல நான் ஒதுக்குறேன் அப்படின்னு சொல்லி பகவானுக்கும் நமக்குமான நேரம் நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா? நம்மளோட ஃபேமிலிக்காக, நம்மளோட பர்சனல் விஷயத்துக்காக நம்ம நிறைய விஷயங்களை நம்ம யோசிப்போம். அதனால எனக்கும் கிருஷ்ணனுக்கான நேரம் அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு பகுதியான நேரத்தை நம்ம ஒதுக்கிட்டு நம்ம அவசியம் நம்ம சாண்டிங் பண்ணணும் அப்படின்றதுதான். அந்த வகையில நம்ம இன்னைக்கு வந்துட்டு டே 2 பார்க்க போறோம். அதுக்கான ஸ்கிரீன் ஷேர் பண்ணிடுறேன். ஹரே கிருஷ்ண மாலதி மாதாஜி, பிரணாம்ஸ். ஹரே கிருஷ்ணா. க்ளோரிஸ் ஆஃப் ஹோலி நேம் டே 2. இன்னைக்கு 2வது நாள். நம்ம நாமத்தோட மகிமையை பத்தி நம்ம தெரிஞ்சுக்க போறோம். பகவானோட நாமம் வேறு, பகவான் வேறு அப்படின்றது கிடையாது. கலியுகத்துல பகவான் நம்ம கூட, இப்ப அர்ஜுனர் கூட பகவான் இருக்காங்க இல்லைங்களா? நம்ம வந்துட்டு அவங்க கூடவே எவ்வளவு பெரிய பிராப்தம். அதுவும் பகவானை வந்து அவங்க நல்லபடியா புரிஞ்சுக்கிட்டாங்க, அதுவும் இன்னொரு பிராப்தம். ஏன்னா வந்துட்டு ராமர் அவதாரம் பண்ண அப்பயும் கடைசியா யாருக்கெல்லாம் விருப்பம், மோட்சம் அடைய விருப்பமோ என் கூட சரையு நதியில இறங்குங்கன்னு சொன்னப்ப நம்ம எல்லாம் போகல, இங்க இருக்கோம் இல்லைங்களா? எங்க இருந்தோம் தெரியல, விருப்பம் இல்லாம இருந்துட்டோமா இல்ல தெரியாம இருந்துட்டோமான்னு தெரியல. ஆனா அப்படி ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு கிடைச்சது, மிஸ் பண்ணிட்டோம். அந்த வகையில அர்ஜுனர் கூட பகவான் இருந்திருக்காங்க. அப்பயும் வந்துட்டு அர்ஜுனர்லாம் வந்துட்டு நல்லபடியா தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா கௌரவர்கள்லாம் கொஞ்சம் புரிஞ்சுக்காம விட்டுட்டாங்க இல்லைங்களா? அப்படின்னும்போது இப்ப நம்ம கூட பகவான் இருக்காங்க, அதையும் நம்ம மிஸ் பண்ணிடக்கூடாது. இதை நம்ம நல்லபடியா புரிஞ்சுக்கணும். எப்படி நம்ம கூட பகவான் இருக்காங்க? நம்ம கூட பகவான் இல்லைன்னே கிடையாது, இருக்காங்க. எப்படின்னா அச்சா விக்கிரகத்துல இருக்காங்க. ஏதோ வந்து ஒரு சிலை நம்ம வீட்டுல வச்சிருக்கோம், அதுக்கு நம்ம ஃபார்மலா நம்ம தினமும் காலையிலயும் சாயந்தரமும் விளக்கேற்றணும். கோயிலுக்கு போகணுமா, அது ஒரு வழக்கமா அப்பா அம்மா சொல்லி கொடுத்தாங்க, அதனால நானும் போறேன். அப்படி இல்லாம அந்த உணர்வு நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா? கோயிலுக்கெல்லாம் போனா நான் கால் கெடுக்க காத்துட்டு இருக்க வேண்டியதா இருக்கு அப்படின்னு. ஆனா பகவான் அநாதி காலமா என்ன பண்றாங்க, நம்மளாவது ஒரு 2 hours கோயில்ல கியூல நிப்போம். ஆனா பகவான் என்ன பண்றாங்க, எப்பயுமே நின்ன திருக்கோலத்துல சேவை சாதிக்கிறாங்க திருப்பதில எல்லாம். நம்ம என்ன ஒரு 2-3 hours நம்ம எங்க இருந்தோம்னா நம்ம கொஞ்சம் அப்படியே என்னடா இவ்வளவு சிரமப்பட்டு வர வேண்டியதா இருக்கே அப்படின்னு யோசிக்கிறோம். ஆனா யாருக்காக அப்படி நிக்கிறாங்க, நமக்காக. அது ஒரு கல்லா சிலையா அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா நமக்கு அதோட இது அர்த்தம் புரியாது. ஆனா அது உள்ள பகவான் இருக்காங்க இல்லைங்களா? அச்சா விக்கிரகம்ன்றது என்ன அப்படின்னு நம்ம ஆச்சாரியர்கள் சொல்லியிருக்காங்கன்னா, பகவான் கோலோகத்துல இருக்காங்க. அவங்களோட சக்தி இப்ப எப்படி பகவானோட சக்தி எல்லாத்துலயும் ஊடுருவிருக்கு இல்லைங்களா? அது மாதிரி பகவான் எப்படி அர்ஜுனர் கூட இருந்தாங்களோ அந்த மாதிரிதான் அச்சா விக்கிரகத்துல இருக்காங்க நம்ம கூட அப்படின்றது. அதே மாதிரி நம்ம வீட்லயும் சாமி இருக்காங்கன்னா அது வந்து நம்ம வந்து அந்த உணர்வோட நிஜமாலுமே கோலோகத்துல இருக்கிற கிருஷ்ணர், என் மனசுல இருக்கிற பரமாத்மா நம்ம வீட்டுல இருக்காங்க அப்படின்ற அந்த உணர்வோட நம்ம அதை பார்க்க ஆரம்பிச்சோம் அப்படின்னா பகவான் நம்ம கூட இருக்கிறது நம்மளால உணர முடியும். அதுக்கப்புறம் வீடு வந்து அவங்கள முன்னிலைப்படுத்திதான் இருக்கும். பகவானை முன்னிலைப்படுத்திதான் நம்மளோட செயல்கள், நம்ம வீட்டுல உள்ள எல்லா விஷயங்களும் நம்மளுக்கு நடக்கும். அந்த அளவுக்கு நம்ம வந்து நம்மளோட அந்த பாவத்தை நம்ம கொண்டு வரணும். அது கிரந்த வடிவத்துல எல்லாரும் கேட்பாங்களா, பகவான் உங்க கூட பேசியிருக்காங்களா அப்படின்னு கேட்பாங்க. அப்படின்னா ஆமா, பகவத்கீதையில அர்ஜுனர் பக்கத்துல இருந்து நம்மளும் கேட்கிறோம். அர்ஜுனருக்கும் பகவானுக்கும் சம்பாஷணை நடக்கும்போது நம்மளும் கேட்கிறோம், நம்ம கிட்டயும் பகவான் பேசிட்டு இருக்காங்க இல்லைங்களா? அந்த வகையில கிரந்த ரூபத்துல பகவான் நம்ம கூட இருக்காங்க. இன்னொன்னு நாம ரூபத்துல. சரிங்களா? எப்பயுமே பகவானோட சக்தி வேறு, நாமம் வேறு அப்படின்றது கிடையாது. பகவானுக்கு எவ்வளவு சக்தி இருக்கோ அதே அவங்களோட பெயர்லயும் இருக்கு அப்படின்றத அங்க
தாத்பரியம். அந்த வகையில இவ்வளவு உயர்ந்த ஒரு நாமத்தை நம்ம தினமும் உச்சரிக்கணும். அதாவது இன்னைக்கு நம்ம க்ளோரிஸ் ஆஃப் ஹோலி நேம் டே 2 நம்ம பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. துர்கா மாதாஜி மங்களாச்சரணம் வாசிச்சிடலாங்களா? हरे कृष्णा माताजी। श्री विद्या माताजी हरे कृष्णा। हरे कृष्णा माता जी। हरे कृष्णा माताजी। प्रणाम माताजी। प्रणाम माता जी। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरुवे नमः। जय श्री चैतन्य मनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप कदा मह्यं दहादिस्व पदान्तिकं वन्देऽहं श्रीगुरुवो श्रीयुतपदकमलं श्रीगुरून् वैष्णवांस च श्रीरूपं साग्रजातं सगगण रघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं कृष्ण चैतन्य देवं श्रीराधा कृष्ण पादा सगगण ललिता श्री विशाखान् विदां सच। हे कृष्ण करुणा सिंधु दीनबंधु जगत्पते गोपेशे गोपिका कांता राधा कांता नमोस्तुते। तप्त कंचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वर्षभानुसुते देवी प्रणामे हरिप्रिये। वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो महावदान्याय कृष्णप्रेमप्रदायते कृष्णाय कृष्णचैतन्य नाम्ने गौरद्विषे नमः। गुरुवे गौरचन्दिराय राधिकाय तदालये कृष्णाय कृष्णभक्ताय तद्भक्ताय नमो नमः। नमो विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिने इति नामिने। नमस्ते सरस्वते देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेषो शून्यवादी पासात्यशेषधारिणे। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौरभक्त वृंदा। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्णा माता जी। हरे कृष्णा माताजी। प्रणाम माताजी। प्रणाम माता जी। हरे कृष्णा दुर्गा माताजी श्लोकम வாசிச்சிடலாங்களா? हरे कृष्णा माताजी। माताजी। The holy name is the universal and supreme religion for this age. Hare Krishna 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 Hare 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 Rama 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 Hare Hare. Iti Sorushakam Namnam Kali Kalmasanashanam Natat Parataropayah Sarva Vedeshu Drishyate. Hare Krishna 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 Hare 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 Rama Rama Hare Hare. These 16 names composed of 32 syllables are the only means to counteract the evil effects of Kali Yuga. In all the Vedas, it is seen that to cross the ocean of nescience, there is no alternative to the chanting of the holy name. Kali Santarana Upanishad. Hare Krishna Mataji. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இப்ப நம்ம எங்க ரெஃபரன்ஸ்ல இருந்து பாக்குறோம் அப்படின்னா கலி சந்தாரண உபனிஷத் அப்படின்றதுல நம்ம பாக்குறோம். சரிங்களா? உபனிஷத்கள் நிறைய, அதுல 108 உபனிஷத்கள் பிரதானமா சொல்லுவாங்க. அதுல 10 ரொம்ப பிரதானமா கண்டிப்பா நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய உபனிஷத்கள் நம்ம பார்ப்போம். சரிங்களா? சம்பிரதாயப்படி அந்த வகையில கலி சந்தாரண உபனிஷத் அப்படின்னு ஒரு உபனிஷத் இருக்கு. அதுல என்னெல்லாம் குறிப்பிட்டிருக்கோம் அப்படின்னு பார்த்தோம்னா, இப்ப பகவத்கீதையும் கீதோபனிஷத் இல்லைங்களா? பகவானோட ஸ்லோகங்கள். கீதை பகவத்கீதை அப்படின்றது பகவானால உச்சரிக்கப்பட்ட ஸ்லோகங்கள், உத்தம ஸ்லோகங்கள் அப்படின்னு தான் அதை வந்து நம்ம பாக்குறோம். அதாவது இது வந்து கலிசந்தான உபனிஷத் அப்படின்றது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, கலியுகம் எப்படி இருக்கும் அப்படின்றத அந்த உபனிஷத் படிச்சு நம்ம தெரிஞ்சுப்போம். சரிங்களா? இது வந்துட்டு இப்ப நம்ம பாகவதத்திலும் சில ஸ்லோகங்கள் நம்மளுக்கு தெரிஞ்சிடும். கலியுகத்தோட தாத்பரியம் என்ன, ரொம்ப சண்டை போடுறதுல விருப்பமா இருக்கும், அப்புறம் பாசாங்கு பண்றதுல விருப்பமா இருக்கும், அதர்மம் நிறைய இருக்கும், இதெல்லாம் தான் அதோட அடையாளம். இன்னொன்னு இப்ப நம்ம பார்த்தோம்னா ரொம்ப லேசியா இருக்கும்,
எப்பயுமே டிஸ்டர்ப்டா இருப்போம், மன சஞ்சலத்தோடயே தான் இருப்போம். சரிங்களா? அதே மாதிரி அதர்மம் நிறைய இருக்கும். இந்த மாதிரி வந்துட்டு இதெல்லாம் அடையாளங்களா பார்க்கணும். இந்த மாதிரி கலியுகத்துல என்னென்னலாம் இன்னும் நம்ம இப்ப வந்துட்டு ஒரு 4,32,000 கலியுகத்தோட கால அளவு. அதுல நம்ம கிராஸ் பண்ணிருக்கிறது ஒரு 5,000 வரைக்கும் தான். இன்னும் மிச்சம் இருக்கு. 4,28,000 கிட்ட இன்னும் மிச்சம் இருக்கு இல்லைங்களா? அப்போ இந்த 4,28,000 கலியுகம் முடியும் சமயத்துல எப்படிலாம் கலியுகம் இருக்கும் அப்படின்றது கூட இந்த உபநிஷத் பார்த்து நம்ம படிச்சோம் நம்மளால தெரிஞ்சுக்க முடியும். அந்த வகையில நம்ம இந்த உபநிஷத் பத்தி கொஞ்சம் நம்ம இதை நம்ம கூகுள்ல சர்ச் பண்ணா கூட தெரிஞ்சிடும். கலி உபநிஷத்துல கலியுகம் எப்படி இருக்கும் அப்படின்றத நம்ம போட்டு கொஞ்சம் அப்படி சர்ச் பண்ணா கூட நம்மளால ஓரளவு நம்ம கலியுகத்தை பத்தி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும். எதற்காக இதை நம்ம தெரிஞ்சுக்கணும்னா அப்ப நம்ம இந்த அங்கலாய்க்க மாட்டோம். எதற்காக இப்படி அதர்மம் நடக்குது, எதற்காக இவ்வளவு துரோகம் நடக்குது, இதுதான் இதோட இயல்பு. பாவக்காவோட கசப்பு அதோட சேர்ந்ததுதான் இல்லைங்களா? அதே மாதிரி கலியுகத்தோட இயல்பு அப்படின்றது அதுல அதர்மம் இருக்கும் அப்படின்றது. சரி, இதுல நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னா, இதை பார்த்து பிரமிப்படையாம இதுல நமக்கு என்ன ஆதாயம் அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம பகவான் நாமத்தை நம்ம உச்சரிக்கணும் அப்படின்றது. நம்ம மட்டும் உச்சரிக்கிறது இல்லாம நம்ம மத்தவங்களுக்கும் உதவி செய்யணும்னு நம்ம நினைச்சோம்னா இதை நம்ம மத்தவங்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கணும். அதுதான் இருக்கலே ஒரு நல்ல மார்க்கம். இந்த கலியுகத்துல நம்மளையும் பாதுகாப்பா வச்சுக்க முடியும், மத்தவங்களையும் நம்ம நன்மை செய்யக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம பகவானோட பக்தியை நம்ம எல்லாருக்கும் கொடுக்கறது தான். சரிங்களா? மத்தபடி இந்த கலியுகத்துல நம்ம சத்தியுகம் மாதிரி தர்மத்தை நம்ம நிலைநிறுத்தணும் அப்படின்னு நினைச்சோம்னா அது அவ்வளவு நம்மளோட சக்திக்கு அது சாத்தியப்படாது. நம்ம அதர்மம் பண்ணாம இருக்கணும். அதே சமயத்துல நம்ம என்ன பண்ணணும், நம்மளும் பகவானை நல்லபடியா பக்தி பண்ணணும், மத்தவங்களையும் நம்ம பக்திக்கு கொண்டு வரணும். அதுதான் இதுல ஒரு ஒரு சரியான ஒரு பாசிட்டிவான ஒரு வே. சரிங்களா? அந்த வகையில கலிசந்தான் உபநிஷத்துல என்ன குறிப்பிட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. These 16 names composed of 32 syllables. எத்தனை வார்த்தைகள் இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா 16 syllables இருக்கும். இது வார்த்தைகள். அதுக்கப்புறம் அதுல syllables 32 இருக்கும். சரிங்களா? ஆர் த ஒன்லி மீன்ஸ் டு கவுண்டராக்ட் த ஈவில் எஃபெக்ட்ஸ் ஆஃப் கலியுகத்தோட அந்த அதர்ம விஷயங்கள் அதுல இருந்து நம்மள ப்ரொடெக்ட் பண்ற ஒரு விஷயம்ன்றது இந்த நாமம் தான். சரிங்களா? பகவானோட ஹரிநாமம். இன் ஆல் த வேதாஸ் இட் இஸ் சீன் தட் டு கிராஸ் த ஓஷன் ஆஃப் நேசன்ஸ், இந்த ஜட உலக துன்பத்திலிருந்து. சரிங்களா? there is no alternative to the chanting of the holy name. நம்ம வேதத்துல எங்க எவ்வளவு படிச்சு நம்ம முடிச்சு எல்லாம் வெளியில வந்தாலும் நமக்கு என்ன தெரிய வரும் அப்படின்னா, கலியுகத்தோட அந்த பிறப்பிறப்பு சுழற்சியில இருந்து கஷ்டங்களை நம்மள வெளியில கொண்டு வரணும் அப்படின்னா அதற்கு ஒரே ஒரு மார்க்கம் தான். அது என்னன்னா, நம்ம பகவானோட நாமத்தை உச்சரிக்கிறது தான் அப்படின்றத நம்ம இங்கேயும் ரெஃபரன்ஸோட நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஏதோ மேம்போக்கா நம்ம ஏதோ தெரிஞ்சுக்கிறோம் இல்லாம, வேதம்ன்றது யாரு கொடுத்தது? பகவான் கொடுத்தது, பிரம்மாவுக்கு கொடுத்தது. அதன் அடிப்படையில பிரம்மா இந்த உலகத்துல சிருஷ்டி பண்ணாங்க. அப்ப நமக்கு அதுதான் ஆதாரம், வழிகாட்டி. நம்மளோட கேள்விகளுக்கு எல்லாம் ஆன்சர் அதுலதான் இருக்கு. நம்மளோட என்ன சொல்றது, அடையாளம். சரிங்களா? அப்ப நம்ம என்ன பண்ணணும், அதுல உள்ளத மேம்போக்கா எடுத்துக்காம இவ்வளவு தூரம் அதை நம்மளுக்கு கொடுத்திருக்காங்க, பகவானால கொடுக்கப்பட்டது இல்லைங்களா? சோ அதை நம்ம என்ன பண்ணணும், சீரியஸா அதை நம்ம உணரணும். சரி, இந்த ஒரு பிறப்பிறப்பு சுழற்சியில நம்மளை விடுவிக்கிறது பகவானோட ஹரிநாமம் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அதை நம்ம நல்லபடியா நம்ம வாழ்க்கையில நம்ம உச்சாரணம் பண்ணணும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஹரே கிருஷ்ண துர்கா மாதாஜி. இந்த ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேவசேனா மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. Hare Krishna Mataji, pranams. Mataji, pranams Mataji. Jagai and Madai. Jagai and Madai were born into a high-class Brahmana family in Navadvipa. Their names were Jagannatha and Madhavananda Raya, the sons of Raghunatha Raya. Due to bad association, they became meat-eaters, drunkards, debauchees, gamblers, and murderers. Because they caused so much disturbance, respectable people avoided them completely. When Lord Chaitanya inaugurated the Sankirtana movement, he told Nityananda Prabhu and Haridasa Thakur to go door to door and request whomever they meet to chant the holy names of the Lord. Since Jagai and Madai were the most fallen, the two preachers decided that they were suitable candidates to receive the Lord's mercy. They approached Jagai and Madai and asked them to chant the holy names of Krishna. Jagai and Madai became enraged and chased Nityananda and Haridasa, who had to run for their lives. Hare Krishna Mataji. Hare Krishna Mataji. Thank you. Hare Krishna Durga Mataji. Next in the slide of வாசிச்சலாங்களா? ஹரே கிருஷ்ண மாதாஜி. கலா மாதாஜி, ஹரே கிருஷ்ணா.
Hare Krishna Mataji. Hare Krishna Mataji. Pranams Mataji. Pranams Mataji. Hare Krishna. The next day, Mata struck Nityananda on the head with a piece of an earthen pot, making him bleed. When Chaitanya Mahaprabhu heard this, he immediately came to the spot, ready to punish both brothers. But when the all-merciful Gauranga saw Jagai's repentant behavior, he immediately embraced him. By seeing the Supreme Personality of Godhead face to face and being embraced by him, both of the sinful brothers were at once cleansed. Thus they received initiation into the chanting of the Hare Krishna Mahamantra from the Lord and were delivered. This place is approximately 30 meters north of Mahaprabhu Gata. Hare Krishna Mataji. Mataji. Pranams Mataji. Hare Krishna. Durga Mataji, in the Hare slide. Krishna Mataji. Hare Krishna. Hare Krishna. Shri Vidya Malati Mataji, Hare Krishna. Hare Krishna Mataji. Pranams. After the deliverance of Jagai and Madai met with Nityananda Prabhu in a solitary place and said, "Oh my Lord, you are present within the heart of each and every living entity. I have harmed many such living entities. If I knew all whom I have harmed, then I could beg forgiveness from them. But I do not know, as there have been so many. Please tell me how all those people against whom I have committed so many offenses might become pleased with me. If you are merciful upon me, then kindly advise me what to do." Hare Krishna Mataji. Hare Krishna Mataji. Pranams. Durga Mataji, next. Krishna Mataji. Shri Vidya Mataji, Hare Krishna. Hare Krishna Mataji. Hare Krishna Mataji. Pranams. Pranam Mataji. Lord Nityananda replied, "Please listen, I will instruct you. Regularly go and clean the bathing gata on the Ganga. When the people take bath, they happily all of them will bless you. If you serve Ganga Devi, who eradicates all offenses, then what more good fortune is there for you than doing this service? You should also offer obeisance to everyone with great humility. If you do this, then all will forgive you for your offenses." Hare Krishna Mataji. Hare Krishna Mataji. Pranams. Hare Krishna Mataji. Hare Krishna Mataji. Rati Mataji, Hare Krishna. Hare Krishna Mataji. Hare Krishna Mataji. Pranams Mataji. After receiving this advice, Madai circumambulated Lord Nityananda many times and then left. Everyone saw how Madai was preparing the bathing Ganga on the Ganga very nicely while chanting the holy name of Sri Krishnanand, shedding tears. Madai would show much respect to anyone who came to the Ganga and offered them his humble obeisance. He would beg for forgiveness, saying, "I have committed many offenses, knowingly and unknowingly unto you. Kindly excuse me for all my absence and bless me." Everyone would cry when they saw the tears of Madai and would remember Lord Govinda. Madai began performing Shiva's austerities there and became famous as a brahmachari. He stayed on the bank of the Ganga, observed to her darshana, and with the help of a Godala, he worked God repairing the Gada. By the memory of Lord Chaitanya, the ruins of that place are still visible and known by all us. Madai Gada. Hare Krishna. Hare Krishna Mataji. Thank you Mataji. Hare Krishna. இப்ப நம்ம பாக்குறது வந்து ஜஹாய் மத்தாய் அவங்கள பத்தின ஸ்டோரி நம்ம பார்க்க போறோம். நேத்திக்கு நம்ம வந்துட்டு சனாதன கோஸ்வாமி அவங்க கிட்ட ஒரு பிராமணர் வந்து ஒரு
இது கேட்டாங்க அப்படின்னு பார்த்தோம் இல்லைங்களா? அதாவது வெல்த் வேணும் அப்படின்றதுக்காக வெல்த் கேட்டாங்க. அப்போ அவங்க வந்துட்டு இந்த சிந்தாமணி கல் குடுத்தாங்க. அதனால அவங்களுக்கு வந்துட்டு தொட்டதெல்லாம் பொன்னாகுற அந்த ஒரு ஸ்டோன் கிடைச்சது. இத விட அதிகமா ஏதோ இவங்க வச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு கேட்டப்பதான் ஹரிநாமத்த சொன்னாங்க. ஹரிநாமத்த நல்லபடியா உச்சரிக்கும்போது நம்மளுக்கு என்ன பெனிஃபிட் கிடைக்கும்? நம்மளுக்கு ராதாராணியே கிடைப்பாங்க. பகவான் கிருஷ்ணரே கிடைப்பாங்க. அதனால நம்ம வந்துட்டு நல்லபடியா சாண்டிங் பண்ணும்போதே, நம்ம ஃபோக்கஸ்டா சாண்டிங் பண்ணும்போதே, பக்தி பண்ணும்போதே பிரகலாத் மகாராஜர் நம்ம மனசுல நினைச்சுக்கணும். அவங்க நல்லபடியா பக்தி பண்ணாங்க நம்பிக்கையோட. மத்த எல்லா விஷயத்தையும் பகவான் பார்த்துக்கிட்டாங்க. அர்ஜுனன் நல்லபடியா போர் பண்ணாங்க பகவானுக்காக, தர்மத்துக்காக. மத்த எல்லா விஷயத்தையும் பகவான் பார்த்துக்கிட்டாங்க. சோ நம்மளுக்கு எந்த மென்டல் ஸ்பெகுலேஷன்ஸும் வேண்டாம். இது என்ன நடக்குமோ, அது என்ன நடக்கும். ஏன்னா நம்ம அப்படி மென்டல் ஸ்பெகுலேஷன்ஸ் வச்சுக்கிட்டாலுமே அதை நம்மளால ஓவர் கம் பண்ண முடியாது நம்ம ப்ராப்ளம்ஸ் இல்லைங்களா? சக்திக்கு மீறின விஷயங்கள் சிலது இருக்கும். அந்த வகையில் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்மளோடது ரொம்ப சிம்பிள், ரொம்ப ஆன்சைட்டியே வேண்டாம். நம்ம என்ன பண்ணணும்? மனதை பகவான் மேல நிறுத்தி நம்பிக்கையோட பக்தி அதை நம்ம பண்ணணும். நம்மளோட என்ன பிரிஸ்கிரைப்ட் அதை நம்ம சரியான முறையில பகவத்கீதையில பகவான் சொன்னபடிக்கு நம்ம செய்யணும். இந்த மாதிரி நம்ம ரொம்ப சிம்பிளா எந்த ஆன்சைட்டி இல்லாம நம்ம வாழ்க்கை வாழும்போது மிச்சம் எதெல்லாம் நம்மளுக்காக நடக்கணுமோ அது எல்லாத்தையும் பகவான் நல்லபடியா பார்த்துப்பாங்கன்றத நம்ம நிறைய பாஸ்ட் டைம்ஸ்ல பாக்குறோம் இல்லைங்களா? அந்த வகையில நேத்திக்கான ஸ்டோரியிலையும் அவங்க வந்து சாண்டிங் பண்ணாங்க. அவங்கக்கிட்ட இருந்தது பாவர்ட்டியும் போச்சு அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அதே மாதிரி அவங்க சாண்டிங் பண்ணதுனால அவங்க கிரேட் டிவோட்டியாவும் ஆனாங்க அப்படின்றத நம்ம பார்த்தோம். 2 பக்கமும் நமக்கு பெனிஃபிட். சரிங்களா? ஆனா இதே நம்ம பக்தி பண்ணலன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வந்துட்டு பகவானையும் அடைய முடியாது. இன்னொன்னு இந்த ஜட உலகத்துல நம்மளால எல்லா அப்டக்கிள்ஸும் நம்மளால தனிச்சு ஓவர் கம் பண்ண முடியுமா? ஏன்னா நம்ம செஞ்ச கர்மங்கள் அவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்கும் இல்லைங்களா? சில சமயங்கள்ல ஓவர் கம் பண்ண முடியுமான்னா அவ்வளவு ஈஸியான ஒரு விஷயமா இருக்கும். ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ண வேண்டியிருக்கும். அதனால சேஃபானது என்ன அப்படின்னா, நம்ம பகவானை நம்பிக்கையோட பக்தி பண்ணணும். அது நம்ம நல்லபடியா பண்ணும்போது, நம்ம பிரிஸ்கிரைப் டியூட்டி நம்ம பண்ணும்போது, பிரிஸ்கிரைப் டியூட்டின் போது அது பகவான் சொன்ன மாதிரி டியூட்டி நம்ம முடிஞ்ச வரைக்கும் நம்ம ட்ரை பண்ணணும். இது மட்டும் நம்ம பண்ணா போதும். நாமத்தை உச்சரிச்சுக்கிட்டு நம்மளுக்கு மிச்சம் எது என்னவோ அது பகவானோட திருப்பாதத்தில் நம்ம சமைச்சிடுறோம். சரிங்களா? சமர்ப்பணம் பண்றோம். அந்த வகையில் நம்ம நேத்திக்கான ஸ்டோரி பார்த்தோம். இன்னைக்கு நம்ம வந்து ஜகாய் மாதா ஸ்டோரி பாக்குறோம். இதுல என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இவங்க 2 பேரும் வந்து யாருன்னா பிராமண குலத்தில் பிறந்தவங்க இவங்க 2 பேரும். சரிங்களா? ஆனா என்ன பண்ணிட்டாங்கன்னா, கொஞ்ச காலத்துல அவங்களுக்கு வந்துட்டு நிறைய தவறான பழக்கங்கள்லாம் அவங்களுக்கு வந்துடுது. அவங்களோட நிஜ பேர் என்ன? ஜெகநாத், அப்புறம் வந்துட்டு ஜெகநாதா அண்ட் மாதவானந்தா அவங்களோட பேரு. ஆனா அவங்க வந்து யாரோட பிள்ளைங்க அப்படின்னு பார்த்தா ரகுநாத ராயா அவங்களோட பிள்ளைங்க. சரிங்களா? இவங்க வந்து இந்த பெங்கால்ல உள்ளவங்களோட நம்ம பாஸ்ட் டைம்ஸ் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். சோ அந்த வகையில அவங்க பெரிய நல்ல உயர்ந்த பிராமண குலத்துல பிறந்தவங்க. ஆனா என்ன பண்ணிட்டாங்க, அவன் தப்பான அசோசியேஷன் அதுல அவங்க இருந்ததுனால என்ன ஆயிடுச்சுன்னா, நிறைய தவறான பழக்கங்கள்லாம் அவங்க கிட்ட வந்துருச்சு. எல்லா பழக்கமும் கொலை பண்றது, அப்புறம் வந்துட்டு சூதாடுறது, அப்புறம் தவறான பழக்கங்கள், நான்வெஜ் எல்லாம் எடுத்துக்கிறது, இந்த மாதிரி அவங்க நிறைய தவறுகள்ல ஈடுபட்டுறாங்க. இந்த மாதிரி ரொம்ப எல்லாருக்கும் சிரமத்தையும் கொடுத்தனால ஒரு நல்ல உயர்ந்த குலத்துல உள்ளவங்க, நல்ல ஒரு நிலைப்பாட்டுல வாழ்க்கையை வாழறவங்க என்ன பண்ண மாட்டாங்க, அவங்க கிட்ட நெருங்க மாட்டாங்க. சரிங்களா? அந்த வகையில ஆனா அப்ப வந்து சைத்தன்ய மகாபிரபுவோட அவதாரம் நடந்துட்டு இருக்கிற காலம் அது. அப்ப என்ன பண்ணாங்கன்னா, நித்யானந்த பிரபு, ஹரிதாஸ் தாக்கூர். சரிங்களா? இவங்க 2 பேரும் சைத்தன்ய மகாபிரபு, பஞ்சதத்துவால நித்யானந்த பிரபு வருவாங்க. அவங்க வந்து பலராமரோட இன்கார்னேஷன். ஹரிதாஸ் தாக்கூர் அப்படின்றவங்க பிறப்பால வந்து ஒரு முஸ்லீமா இருப்பாங்க. ஆனா சாண்டிங் பண்ணி அவங்க சைத்தன்ய மகாபிரபுவோட டிசைபிள் ஆயிடுவாங்க. அவங்க வந்து பிரம்மாவோட இன்கார்னேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? அந்த வகையில இவங்க 2 பேருக்கும் பகவான் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, சைத்தன்ய மகாபிரபு என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, எல்லாரோட வீட்லயும் டோர் டு டோர். சரிங்களா? அப்ப இந்த மாதிரி ஜூம் கிளாஸ் எல்லாம் இல்லை இல்லைங்களா? அதனால என்ன பண்ணாங்கன்னா, தினம் அவங்க வந்து என்ன பண்ணாங்கன்னா, பாக்குறவங்க எல்லாம் எல்லாரோட வீட்லயும் போயிட்டு எல்லாரையும் வந்து இந்த மாதிரி சாண்டிங் பண்ணணும். ஏன்னா கலியுகத்துல நம்மளாம் கலியுகம் ஆரம்பிக்கிற காலம் இல்லைங்களா? அதனால வந்துட்டு சாண்டிங் பண்ணணும். அதோட இம்பார்ட்டன்ஸை வந்து நல்லபடியா அவங்க சொல்லி கொடுத்துட்டு வராங்க. அப்ப அவங்க வந்து ஜகாய் மாதாவையும் பாக்குறாங்க. அப்ப வந்துட்டு அவங்க வந்து கண்டிப்பா எப்பயுமே வந்துட்டு சாதுக்களுக்கு பகவான் டிவோட்டிஸ்க்கு இந்த மோஸ்ட் ஃபாலன் சோல் மேல ரொம்ப கருணையா இருக்கும். சரிங்களா? அந்த வகையில இவங்க 2 பேரும் பார்த்தோன்னே, இவங்க 2 பேருக்கு கண்டிப்பா பகவானோட அனுகிரகம் தேவை அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணாங்களாம், அவங்களுக்கு போய் நித்யானந்த பிரபு வந்துட்டு சாண்டிங் பண்றதோட மகிமைகளை சொன்னாங்க. அப்போ அவங்க 2 பேரும் ஏற்கனவே தவறான பழக்கங்கள்லாம் இருக்காங்க இல்லைங்களா? அதனால அவங்க என்ன பண்ணாங்கன்னா, அவங்கள ஒரு நல்லபடியா அவங்க ட்ரீட் பண்ணல. அப்புறம் நித்யானந்த பிரபுவையும் என்ன பண்ணிடுறாங்கன்னா, அவங்க வந்து அடிச்சிடுறாங்க. மதாய் வந்து தலையில வந்து அடிச்சிடுறாங்க. இது கேட்ட அப்ப அவங்களுக்கு தலையில இருந்து ரத்தம் வந்து இது கேட்டோன்னே சைத்தன்ய மகாபிரபுவுக்கு ரொம்ப வந்துட்டு கோபம் வந்துருது. சரிங்களா? ஏன்னா எப்பயுமே பகவானுக்கு தன் டிவோட்டி யாராவது ஏதாவது பண்ணாங்கன்னா ரொம்ப கஷ்டமாயிடும் இல்லைங்களா? அந்த வகையில உடனே அவங்க வந்து என்ன பண்றாங்க, அவங்க 2 பேரையும் அழிக்கிறதுக்காக வராங்க. சுதர்சனத்தை எடுத்துட்டு அவங்கள அழிக்கிறதுக்காக வராங்க. அப்ப வந்துட்டு உடனே அதே அதே மாதிரி
டிவோட்டிஸோட அடையாளம் என்ன? அவங்க எப்பயும் மன்னிக்கும் குணத்தோட இருப்பாங்க இல்லைங்களா? அந்த ரெவெஞ்ச் எடுக்கிறது அதெல்லாம் அவங்களோட நேச்சரா இருக்காது. அப்படி இருந்தாதான் டிவோட்டி ஆக முடியும். அது மாதிரி டிவோட்டிக்கு ஏதாவது ஒண்ணுனாலும் பகவான் உடனே வந்துட்டு நிப்பாங்க அப்படின்றத நம்ம நிறைய பாஸ்ட் டைம்ஸ்ல நம்ம பாக்குறோம். அந்த வகையில வந்துட்டு பகவான் வராங்க. ஆனா அப்ப வந்துட்டு உடனே நித்யானந்த பிரபு அப்படிலாம் எதுவும் நம்ம வந்துட்டு நாம சங்கீதத்தின் எல்லாத்துக்கும் கொடுக்கறதுக்காகவும் அவர் பக்தி எப்படி பண்றதுன்னு சொல்லி கொடுக்கறதுக்காகவும் தான் நம்ம வந்திருக்கோம். இப்ப நீங்க ஆயுதம் எதுவும் எடுக்கக்கூடாதுன்னு வந்துட்டு ரெக்வஸ்ட் பண்ணிப்பாங்க. இதெல்லாம் பாக்குறாங்க. ஜகாயும் மதாயும் பாக்குறாங்க. ஃபேஸ் டு ஃபேஸ் பாக்குறாங்க வேற. அதுவும் இல்லைங்களா சைத்தன்ய மகாபிரபுவ. அப்படி பார்க்கும் அந்த சமயத்துல உங்களுக்கு என்ன ஆயிடுது? அவனோட பாபங்கள்லாம் தொலைஞ்சு போயிடுது. பகவான் நேருக்கு நேர் பார்க்கும்போது. அதனாலதான் மங்கள ஆரத்தி பண்ணும்போது பகவானுக்கு வந்துட்டு கோயில்ல தீபார்த்தனை காட்டும்போது கண்ணை மட்டும் மூடவே கூடாது. கோயிலுக்கு போனோம்னா கண்ணை மூடவே கூடாது. நல்ல கண்ணை நல்லா திறந்து பகவானோட அந்த திருமுகம் திருப்பாதத்திலும் திருமுகம் வரைக்கும் நல்ல மனசுல உள்வாங்கி அந்த அதை அப்படியே நினைச்சு பாக்குற அளவுக்கு அந்த அலங்காரத்தை அந்த அளவுக்கு நம்ம வந்து உள்வாங்கணும்னுவாங்க. ஏன்னா பகவான் நம்ம எவ்வளவு பாக்குறோமோ நம்மளோட பாவங்கள் தொலைஞ்சு நம்மளுக்கு என்ன ஆகும்? அந்த ஆன்மீகத்துல நம்மளுக்கு பக்தியில் நம்மளுக்கு நல்ல முன்னேற்றம் ஏற்படும். அந்த வகையில இவங்களும் பாத்தீங்கன்னா ஃபேஸ் டு ஃபேஸ் பாக்குறாங்க இல்லைங்களா? அதனால அவங்களோட பாவங்கள்லாம் தொலைஞ்சு போகுது. அதுக்கப்புறம் அவங்களும் என்ன பண்றாங்க? ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்தை இனிஷியேஷன் அவங்களுக்கும் கிடைச்சிருதுன்றத பாக்குறோம். அந்த இடம் இப்பயும் இருக்கு. அது என்ன மகாபிரபு காத் அப்படின்னு வந்துட்டு நம்ம வந்து பாக்குறோம். சரிங்களா? இதுதான் அந்த பாஸ்ட் டைம்ஸ் ரிலேட்டடான பிக்சர். நம்ம ஏற்கனவே வந்துட்டு 4 வகையான மக்கள் பக்தி சேவைக்கு வரமாட்டாங்க அப்படின்றதுல வந்துட்டு நம்ம வந்துட்டு இவங்களை பார்த்தோம். நரோதமா அப்படின்றதுல இவங்களை பார்த்தோம் இல்லைங்களா? இவங்க பாஸ்ட் டைம்ஸும் இப்போ கொஞ்சம் எக்ஸ்பேண்டடா விரிவா பாக்குறோம். அதான் அப்ப இந்த மாதிரி அவங்க ரெண்டு பேரும் இப்ப பக்தர் இது நாம சங்கீர்த்தனத்தை நல்லபடியா ஏத்துக்கிறாங்க. நல்லபடியா சாண்டிங்கும் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. சரிங்களா? அப்போ ஒரு தடவை என்ன ஆகுதுன்னா மதாய் வந்துட்டு சைத்தன்ய மகாபிரபு வந்துட்டு பார்த்து தனிமையில கேக்குறாங்க. இந்த மாதிரி நாங்க வந்துட்டு தவறுகள் பண்ணிட்டோம். நீங்க வந்து எல்லாருடைய இதயத்திலும் இருக்கீங்க. எவ்ரி லிவிங் என்டிட்டி. அதாவது நித்யானந்த பிரபு வந்து பலராமோட இன்கார்னேஷன். பலராமர் யாருன்னா ஆதிகுரு. சரிங்களா? ஃபர்ஸ்ட் பகவான் அவங்ககிட்ட இருந்து வந்த ஃபர்ஸ்ட் எக்ஸ்பென்ஷனே வந்துட்டு பலராமர் தான். அப்ப அவங்க வந்து ஆதிகுருன்னு சொல்லுவாங்க. அவங்களோட mercy அவசியம் தேவை. அப்பதான் நம்மளுக்கு நாலேஜ். குருனாலே நாலேஜ் கொடுப்பாங்க இல்லைங்களா? அந்த வகையில அவங்களும் வந்துட்டு எல்லாரோட இதயத்திலும் வந்து வீற்றிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அப்ப வித்தின் த ஹார்ட் ஆஃப் ஈச் அண்ட் எவ்ரி லிவிங் என்டிட்டிஸ் அப்படின்ற சொல்லி அதுக்கப்புறம் என்ன சொல்றாங்க? நான் நிறைய பேர் நான் வந்து சிரமப்படுத்திட்டேன். இப்ப வந்துட்டு நான் வந்து அதுக்கான பாப மன்னிப்பு நான் வந்து கேட்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஐ டு நாட் நோ ஹேஸ் தேர் ஹேவ்ஸ் பீன் சோ மெனி. அதாவது ஒன்னு ரெண்டுனா யாருக்காவது ஒருத்தவங்களுக்கு பண்ணிருக்கோம்னா நம்ம அவங்க கிட்ட போய் மன்னிப்பு கேட்கலாம். இவங்க நிறைய பண்ணிட்டாங்க இல்லையா? சோ அதனால எனக்கு வந்துட்டு அதுல அந்த பாவ மன்னிப்பு எனக்கு வந்து கேட்கணும். அந்த பாபத்துல இருந்து விடுதலை அடையணும். அதற்கு எனக்கு வந்து வழி சொல்லுங்க அப்படின்னு வந்து சொல்றாங்க. சரிங்களா? அதற்கு உடனே வந்துட்டு நித்யானந்த பிரபு என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீ வந்து தினம் அங்க உள்ள கங்கை இது வெஸ்ட் பெங்கால்ல தான் நடக்குது இல்லைங்களா? அங்க கங்கா நதி உண்டு. அப்ப நீ தினம் கங்கைக்கு போ. அங்க வந்துட்டு நல்லபடியா கிளீன் பண்ணு. அங்க வர மக்கள்லாம் நீராடுறதுக்கு வர மக்கள் அவங்க எல்லாம் வந்து ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. நீ அந்த மாதிரி சர்வீஸ் பண்றதை பார்த்து. அதுக்கப்புறம் கங்கை அம்மாவையும் நீ வந்து நல்லபடியா அவங்களுக்கும் சர்வீஸ் பண்ற. ஏன்னா கங்கையில குளிச்சாலே பாவம் தொலையும் இல்லையா? அப்போ உனக்கு வந்துட்டு நல்ல ஃபார்ச்சூன் ஏற்படும் அந்த மாதிரி சர்வீஸ்னால அப்படின்றத சொல்லி அவங்க பாபத்துக்கான விமோச்சனத்தை கொடுக்குறாங்க. அது மாதிரி அங்க வர்றவங்க எல்லாமும் நீங்க நல்லபடியா அவங்கள ட்ரீட் பண்ணணும். அவங்கள மரியாதையோட நடத்தணும். அவங்ககிட்ட ரொம்ப ஹம்பிளா நீங்க ட்ரீட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு ஒபிசன்ஸ் மரியாதைகளை கொடுக்கணும் அப்படின்றத சொல்றாங்க. இந்த மாதிரி பண்ணும்போது உங்களோட அஃபென்ஸ் வந்து குறைஞ்சிடும் அப்படின்றத சொல்றாங்க. இதெல்லாம் கேட்டதுக்கு அப்புறம் நித்யானந்த பிரபு மதாய் வந்துட்டு வலம் வந்துட்டு அதுக்கப்புறம் அவங்களும் அவங்க சொன்ன மாதிரி அவங்க என்ன போறாங்க? அந்த கங்கை ஆற்றங்கரைக்கு அவங்க போறாங்க. சரிங்களா? அங்க போயிட்டு ஹோலி நேம அதுவும் அந்த எப்பயுமே சாண்டிங் பண்ணும்போது கண்கள்ல வந்து கண்ணீர் பெருக்கெடுக்குங்களாம். அதை உணர்ந்து சொல்லும் போது. சரிங்களா? அது எப்படின்னா நம்மளுடைய இதயம் பொதுவா குருமார்கள்லாம் சொல்லுவாங்க. இதயம் வந்து எப்படி இருக்கும்னா ஸ்டீல் மாதிரி இருக்குங்களாம். அப்படி இருக்கும்போது சொல்லும்போது டேஸ்டே வராதுங்களாம். ஆனா அந்த ஸ்டீலா இருக்கிறதே நம்ம நாம ஜபம் பண்ண பகவானை பத்தி நிறைய குளோரிஸ கேட்க அவங்களோட அந்த நாமரூப குணநிலைகள் நம்ம புரிஞ்சுக்க என்ன ஆகுமா? அந்த இரும்பு மாதிரி இருக்கிற மனசு வெண்ணெய் மாதிரி சாஃப்டா பியூரா வந்துட்டு மாறுங்களாம். அந்த மாதிரி வரும்போது நமக்கு வந்துட்டு அந்த உணர்வோட கண்கள்ல தண்ணீர் வந்து நம்ம வந்துட்டு சாண்டிங் பண்ணுவோமா அந்த எஸ்டேஸ்ல நம்மளால இருக்க முடியுங்களாம். அந்த நிலைப்பாடு வரணும் இல்லைங்களா? அந்த மாதிரி சொல்லுவாங்க. குரு எல்லாம் சொல்லுவாங்க. அந்த வகையில இவங்க இப்ப என்ன பண்றாங்க? ஹோலி நேம் வந்துட்டு சொல்லிக்கிட்டே
கண்கள்ல தண்ணீர், அதாவது ஒரு மாதிரி ஆனந்த கண்ணீர் தான் சொல்லணும் அதை, இல்லைங்களா? அந்த மாதிரி சொல்லிட்டு கிளீன் பண்றாங்க. அப்போ எல்லாரும் மதாய் வந்து இந்த மாதிரிலாம் வந்துட்டு ரொம்ப டிவோஷனல் சர்வீஸ்ல டெடிகேட்டடா இருக்கிறத பார்த்து எல்லாரும் அவங்களுக்கு வந்து இதுவும் பண்றாங்க, ரெஸ்பெக்டும் பண்றாங்க. அதே மாதிரி ஆஃபர் தெம் ஹிஸ் ஹம்பிள் ஒபிசன்ஸ். இவங்க என்ன பண்றாங்க, எல்லாருக்கும் மரியாதை கொடுத்து அவங்களுக்குலாம் நல்லபடியா வணக்கங்களையும் தெரிவிக்கிறாங்க. அப்புறம் எல்லார்ட்டையும் வந்து மன்னிப்பும் கேட்கறாங்க. தெரிஞ்சோ தெரியாமலோ நான் உங்களை எங்கேயாவது கஷ்டப்படுத்திருந்தேன்னா மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்லி என்னை வந்து ஆசீர்வாதம் பண்ணுங்கன்றது சொல்றாங்க. இதெல்லாம் பார்த்தோன்னே எல்லாருக்கும் ரொம்ப அவங்க மேல கருணை ஏற்படுது. பகவானை வந்து அவங்க நினைச்சுக்கிறாங்க அப்படின்றத பாக்குறோம். இந்த மாதிரி இவங்க வந்துட்டு நல்லபடியா சர்வீஸ் பண்ண பண்ண என்ன ஆகுறாங்க, அவங்க ஒரு பெரிய பிரம்மச்சாரியாவே அவங்க ஆயிராங்க. அவங்க பாபம் எல்லாம் தொலைஞ்சு, சரிங்களா? இப்ப அப்புறம் என்ன பண்றாங்கன்னா, அவங்க கிட்ட ஒரு இந்த ஆயுதம் ஒண்ணு இருக்கும், இந்த கோடாலின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அதை வச்சு என்ன பண்ணுவாங்கன்னா, எப்பயும் அந்த ஆற்றங்கரைய, அந்த கங்கை ஆற்றங்கரையை வந்து ரொம்பவே நல்லபடியா எந்த ஒரு இதுவும் இல்லாம நல்லபடியா அவங்க வந்து பாத்துக்கிறாங்க. ரிப்பேர்லாம் ஏதாவதுன்னா அதெல்லாம் சரி பண்ணி நல்லபடியா மெயின்டைன் பண்றாங்க அப்படின்றத பாக்குறோம். இது வந்து இப்பயும் வந்துட்டு அந்த மஹாய்காத் அப்படின்ற இடத்துல நம்மளால போய் பார்க்க முடியும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம், சரிங்களா? அப்போ ஒருத்தவங்க எப்படி இருக்காங்க, நிறைய தவறுகள்லாம் பண்ணிருக்காங்க. ஆனாலும் நாமத்தை ஜபிக்கும் போது என்ன ஆகுது, அவங்களுக்கு அந்த பியூரிபிகேஷன் ஏற்படுது. அது மாதிரி பக்தர்களுக்கு சேவை பண்ணும் போதும் அவங்களுக்கு பியூரிபிகேஷன் ஏற்படுது அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். ஹரே கிருஷ்ண. துர்கா மாதாஜி ஸ்லோகம் வாசிச்சிடலாங்களா? हरे कृष्ण माताजी। हरे कृष्ण माताजी। कलिर्दोष निधे राजन अस्ति है एको महान गुणः कीर्तनात् एव कृष्णस्य मुक्त संग परम रचेत। My dear king, although Kali Yuga is full of faults, there is still one good quality about this age. It is that simply by chanting the Hare Krishna Maha Mantra, one can be free from material bondage and be promoted to the transcendental kingdom. Srimad Bhagavatam 12.3.51. Hare Krishna Mataji. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சோ இப்போ பர்ஷித் மகாராஜருக்கு சுகதேவ் கோஸ்வாமி குறிப்பிட்டிருக்காங்க. என்ன சொல்றாங்கன்னா, கலியுகம் இஸ் ஃபுல் ஆஃப் ஃபால்ஸ், தவறுகள் நிறைஞ்ச யுகம், அதர்மம் நிறைஞ்ச யுகம், சரிங்களா? அப்ப இதுல ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம வந்துட்டு பகவானோட நாமத்தை உச்சரிக்கிறதால மட்டுமே கூட நம்மளால என்ன பண்ண முடியும், நம்ம இந்த ஜட உலக பிறப்பிறப்பு சோர்ஸ்ல இருந்து நம்மள விடுவிச்சுக்கிட்டு நம்ம பகவானோட லோகத்தை அடைய முடியும் அப்படின்றதுதான். அப்படிப்பட்ட உயர்ந்த மார்க்கம் தான் நமக்கு உள்ளங்கையில நெல்லிக்கனி மாதிரி கிடைச்சிருக்கு. அது நம்ம ரொம்ப சாதாரணமா எடுத்துக்காம நம்ம என்ன பண்ணோம், இம்பார்ட்டன்ஸ் நிறைய அதுக்கு கொடுத்து, ஃபோக்கஸ் நிறைய கொடுத்து. இப்ப நம்ம கையில நிறைய பணம் இருந்தா அதை நம்ம என்ன பண்ணுவோம், ரொம்ப பாதுகாப்பா வச்சுக்கணும். இல்ல விலை மதிக்க முடியாத ஒரு விஷயம் நம்ம கிட்ட இருந்தா நம்ம பத்திரப்படுத்தி ஆசையா பாதுகாப்பா வச்சுக்கோம், இல்லைங்களா? அது ஜட சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு நம்ம அவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கும்போது ஆச்சாரியர்கள் மூலியம் பரம்பரை மூலியமா ரெஃபரன்ஸோட நம்ம பாக்குறோம். என்ன பாக்குறோம், நாம சங்கீர்த்தனம் ரொம்ப முக்கியம். நமக்கு இந்த ஜட உலக பிறப்பிறப்பு சூழ்ச்சில இருந்து கஷ்டத்துல இருந்து விடுதலை தர ஒரு மார்க்கம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறோம். அப்படிப்பட்ட ஹரிநாமத்தை நம்ம உச்சரிச்சு நம்ம பகவான் லோகத்தை நம்ம அடையணும்ன்றதை நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஓகேங்களா? இன்னைக்கு டே 2ல நம்ம இதான் பார்த்திருக்கோம். சோ அந்த வகையில் நம்ம இப்ப இன்னும் நாம ஜபத்தி நம்ம ஒரு 3 ரவுண்ட்ஸ் பண்ணிடலாம். வாஞ்சா கல்பதருபஷ்ய கிருபா சிந்து பயவச்ச பதிதானம் பாவனை வைஷ்ணவ நம அனந்த கோடி வைஷ்ணவ ஸ்ரீ பிரபாத் விஜய். ஹரே கிருஷ்ணா. எப்பயும் நாமத்தை உச்சரிச்சுக்கிட்டே இருக்கணும். அதற்கு மட்டும் நேரம் இல்லை, இல்லைன்னா வந்துட்டு வேற எதுவும் காரணம் எதுவும் இல்லாம நம்ம பாத்துக்கணும். ஹரே கிருஷ்ணா. அதாவது அதான் நேத்துக்கே சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, எனக்கு தெரிஞ்சதை சொன்னேன், எனக்கு சொன்னதை நான் உங்ககிட்ட சொல்றேன். என்னன்னா, நம்ம எந்த ஒரு செயல் செஞ்சாலும் சரி, உள்ளுக்குள்ளார வேற ஏதோ இந்த நம்மள மனசை சஞ்சலப்படுத்துற விஷயத்த நம்ம அப்படியே நம்ம என்ன பண்ணிடணும், ஒதுக்கிட்டு நம்ம நாமத்தை உச்சரிச்சுக்கிட்டே எந்த வேலையும் நம்ம செய்யணும் அப்படின்றதான். என்ன வேலை செஞ்சாலும் சரி, நம்ம குக்கிங் பண்ணாலும் சரி, வீடை கிளீன் பண்ணாலும் சரி, ஷாப்பிங் பண்ணாலும் சரி, இல்லைன்னா நம்ம டிராவல் பண்ணாலும் சரி, தூங்குறதுக்கு முன்னாடியும் சரி, எந்த செயல் செஞ்சாலும் ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்தை சொல்லிக்கிட்டே நம்ம என்ன பண்ணலாம், நம்ம எல்லா வேலையும் செஞ்சோம் அப்படின்னாலே அது எல்லாமே பகவானுக்காக நம்ம செய்யற ஒரு செயலாவும் இருக்கும். நம்மளுக்கு வேற அந்த சஞ்சலம் தரக்கூடிய விஷயமும் நம்ம மனசை வந்து ஆட்கொள்ளாது. பகவானே எப்பயும் மனசுல நினைஞ்சிருப்பாங்க அப்படின்றதுதான் நம்மளை சுத்திகரிச்சு நம்மள பகவான்கிட்டே கொண்டு போய் சேர்க்கும். இந்த ஒரு முறை நம்ம முடிஞ்ச வரைக்கும் நம்ம எப்பெல்லாம் நம்மளுக்கு வேற ஏதாவது தேவையில்லாத தாட்ஸ், நம்மளுக்கு பிரிஸ்கிரைப் டியூட்டிக்கு தேவையான தாட்ஸ் நம்ம யோசிக்கணும். நம்ம வாழ்க்கைக்கு இன்னைக்கு நம்ம என்ன செய்யணும் அப்படின்றத நம்ம யோசிச்சு அதை செய்யலாம். ஆனா தேவையில்லாத சஞ்சலம் தரக்கூடிய
தாட்ஸ் ரஜோகுணம் தமோகுணம் உள்ளது இருந்தது அப்படின்னா அது அந்த இடத்துலயே நம்ம வந்துட்டு உடனே ஹரே கிருஷ்ண மகாமந்திரத்தை சொல்ல ஆரம்பிச்சிடும். சொல்லிக்கிட்டே இருந்தோம்னா அந்த மாதிரி தேவையில்லாத சஞ்சலம் தரக்கூடிய ரஜோகுணம் தமோகுணம் உள்ள தாட்ஸ் நம்ம கிட்ட வர அதுக்கப்புறம் வராது. நம்ம இந்த மாதிரி பழக்கப்படுத்தினா அதுக்கப்புறம் நம்ம சத்துவகுணத்துல நம்மளால இருக்க முடியும். பிரிஸ்கிரைப் டியூட்டில ஃபோக்கஸ் பண்ணணும். அதுக்கப்புறம் நம்ம பகவானோட பக்தியில் நம்மள ஃபோக்கஸ் பண்ணிக்கணும். இந்த மாதிரி நம்ம பண்ணும்போது நம்மளால ஒரு பெர்ஃபெக்ஷனுக்கு நம்மளால வர முடியும் அப்படின்றதுதான். ஹரே கிருஷ்ணா. மாதாஜி சாண்டிங் பண்ணிடலாங்களா? ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண டிவோட்டிஸ் 3 டிவோட்டிஸ் ஹேண்ட் ரைஸ் பண்ணிட்டீங்கன்னா நம்ம சீக்வன்ஸா வாசிச்சிடலாம். நடுவுல தேவசேனா மாதாஜி ஃபர்ஸ்ட் வாசிச்சு கொடுங்க. நெக்ஸ்ட் கலா மாதாஜி, தேர்ட் தேவசேனா மாதாஜி, கலா மாதாஜி, தேர்ட் நான் வாசிச்சு கொடுத்துடுறேன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேவசேனா மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. Hare Krishna Mataji. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பிரணாம்ஸ் மாதாஜி. Pranams Mataji. அப்படியே கண்டினியூஸா சாண்டிங் பண்ணிட்டே வந்துடலாம். நடுவில் எதுவும் முடிஞ்ச வரைக்கும் வேற எதுவும் பேசாம அப்படியே கண்டினியூஸா. இப்ப தேவசேனா மாதாஜி, அதுக்கப்புறம் கலா மாதாஜி, அப்புறம் துர்கா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பஞ்சதத்துவ மந்திரம் ஒரு தடவை சொல்லிட்டு அப்படியே ஹரே கிருஷ்ண மகாமந்திரம் சொல்லணும். முடிக்கும் போது ஒரு தடவை பஞ்சதத்துவ மகாமந்திரம் சொல்லணும். ஹரே கிருஷ்ணா. சாண்டிங் பண்ணி கொடுங்க மாதாஜி. தேவசேனா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. Hare Krishna. Jai Shri Krishna Chaitanya Prabhu Nityananda Shri Advaita Kadadhara Shri Vasadi Gaura Bhakta Vrinda. Hare Krishna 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 Hare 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 Rama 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 Hare Hare. Hare Krishna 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 Hare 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 Rama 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 Hare Hare. Hare Krishna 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 Hare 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 Rama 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 Hare Hare. Hare Krishna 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 Hare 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 Rama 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 Hare Hare. Hare Krishna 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 Hare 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 Rama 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 Hare Hare. Hare Krishna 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 Hare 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 Rama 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 Hare Hare. Hare Krishna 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 Hare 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 Rama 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 Hare Hare. Hare Krishna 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 Hare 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 Rama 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 Hare Hare. Hare Krishna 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 Hare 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 Rama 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 Hare Hare. Hare Krishna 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 Hare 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 Rama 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 Hare Hare. Hare Krishna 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 Hare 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 Rama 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 Hare Hare. Hare Krishna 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 Hare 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 Rama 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 Hare Hare. Hare Krishna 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 Hare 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 Rama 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 Hare Hare. Hare Krishna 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 Hare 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 Rama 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 Hare Hare. Hare Krishna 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 Hare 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 Rama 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 Hare Hare. Hare Krishna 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 Hare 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 Rama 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 Hare Hare. Hare Krishna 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 Hare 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 Rama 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 Hare Hare. Hare Krishna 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 Hare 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 Rama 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 Hare Hare. Hare Krishna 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 Hare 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 Rama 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 Hare Hare. Hare Krishna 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 Hare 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 Rama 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 Hare Hare. Hare Krishna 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 Hare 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 Rama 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 Hare Hare. Hare Krishna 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 Hare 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 Rama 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 Hare Hare. Hare Krishna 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 Hare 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 Rama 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 Hare Hare. Hare Krishna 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 Hare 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 Rama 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 Hare Hare. Hare Krishna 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 Hare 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 Rama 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 Hare Hare. Hare Krishna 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 Hare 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 Rama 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 Hare Hare. Hare Krishna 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 Hare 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 Rama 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 Hare Hare. Hare Krishna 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 Hare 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 Rama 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 Hare Hare. Hare Krishna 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 Hare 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 Rama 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 Hare Hare. Hare Krishna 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 Hare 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 Rama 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 Hare Hare. Hare Krishna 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 Hare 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 Rama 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 Hare Hare. Hare Krishna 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 Hare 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 Rama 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 Hare Hare. Hare Krishna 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 Hare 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 Rama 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 Hare Hare. Hare Krishna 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 Hare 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 Rama Rama Rama
Hare Hare. Hare Krishna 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 Hare Hare. Hare Rama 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 Hare Hare. Hare Krishna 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 Hare Hare. Hare Rama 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 Hare Hare. Hare Krishna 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 Hare Hare. Hare Rama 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 Hare Hare. Hare Krishna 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 Hare Hare. Hare Rama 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 Hare Hare. Hare Krishna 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 Hare Hare. Hare Rama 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 Hare Hare. Hare Krishna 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 Hare Hare. Hare Rama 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 Hare Hare. Hare Krishna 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 Hare Hare. Hare Rama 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 Hare Hare. Hare Krishna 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 Hare Hare. Hare Rama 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 Hare Hare. Hare Krishna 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 Hare Hare. Hare Rama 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 Hare Hare. Hare Krishna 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 Hare Hare. Hare Rama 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 Hare Hare. Hare Krishna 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 Hare Hare. Hare Rama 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 Hare Hare. Hare Krishna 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 Hare Hare. Hare Rama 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 Hare Hare. Hare Krishna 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 Hare Hare. Hare Rama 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 Hare Hare. Hare Krishna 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 Hare Hare. Hare Rama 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 Hare Hare. Hare Krishna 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 Hare Hare. Hare Rama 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 Hare Hare. Hare Krishna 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 Hare Hare. Hare Rama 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 Hare Hare. Hare Krishna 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 Hare Hare. Hare Rama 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 Hare Hare. Hare Krishna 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 Hare Hare. Hare Rama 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 Hare Hare. Hare Krishna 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 Hare Hare. Hare Rama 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 Hare Hare. Hare Krishna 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 Hare Hare. Hare Rama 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 Hare Hare. Hare Krishna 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 Hare Hare. Hare Rama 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 Hare Hare. Hare Krishna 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 Hare Hare. Hare Rama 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 Hare Hare. Hare Krishna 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 Hare Hare. Hare Rama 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 Hare Hare. Hare Krishna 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 Hare Hare. Hare Rama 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 Hare Hare. Hare Krishna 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 Hare Hare. Hare Rama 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 Hare Hare. Hare Krishna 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 Hare Hare. Hare Rama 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 Hare Hare. Hare Krishna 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 Hare Hare. Hare Rama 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 Hare Hare. Hare Krishna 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 Hare Hare. Hare Rama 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 Hare Hare. Hare Krishna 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 Hare Hare. Hare Rama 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 Hare Hare. Hare Krishna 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 Hare Hare. Hare Rama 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 Hare Hare. Hare Krishna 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 Hare Hare. Hare Rama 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 Hare Hare. Hare Krishna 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 Hare Hare. Hare Rama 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 Hare Hare. Hare Krishna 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 Hare Hare. Hare Rama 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 Hare Hare. Hare Krishna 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 Hare Hare. Hare Rama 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 Hare Hare. Hare Krishna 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 Hare Hare. Hare Rama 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 Hare Hare. Hare Krishna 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 Hare Hare. Hare Rama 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 Hare Hare. Hare Krishna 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 Hare Hare. Hare Rama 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 Hare Hare. Hare Krishna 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 Hare Hare. Hare Rama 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 Hare Hare. Hare Krishna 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 Hare Hare. Hare Rama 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 Hare Hare. Hare Krishna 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 Hare Hare. Hare Rama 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 Hare Hare. Hare Krishna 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 Hare Hare. Hare Rama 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 Hare Hare. Hare Krishna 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 Hare Hare. Hare Rama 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 Hare Hare. Hare Krishna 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 Hare Hare. Hare Rama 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 Hare Hare. Hare Krishna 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 Hare Hare. Hare Rama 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 Hare Hare. Hare Krishna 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 Hare Hare. Hare Rama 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 Hare Hare. Hare Krishna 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 Hare Hare. Hare Rama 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 Hare Hare. Hare Krishna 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 Hare Hare. Hare Rama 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 Hare Hare. Hare Krishna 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 Hare Hare. Hare Rama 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 Hare Hare. Hare Krishna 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 Hare Hare. Hare Rama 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 Hare Hare. Hare Krishna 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 Hare Hare. Hare Rama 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 Hare Hare. Hare Krishna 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 Hare Hare. Hare Rama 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 Hare Hare. Hare Krishna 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 Hare Hare. Hare Rama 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 Hare Hare. Hare Krishna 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 Hare Hare. Hare Rama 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 Hare Hare. Hare Krishna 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 Hare Hare. Hare Rama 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 Hare Hare. Hare Krishna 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 Hare Hare. Hare Rama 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 Hare Hare. Hare Krishna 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 Hare Hare. Hare Rama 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 Hare Hare. Hare Krishna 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 Hare Hare. Hare Rama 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 Hare Hare. Hare Krishna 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 Hare Hare. Hare Rama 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 Hare Hare. Hare Krishna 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 Hare Hare. Hare Rama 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 Hare Hare. Hare Krishna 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 Hare Hare. Hare Rama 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 Hare Hare.
Hare, Hare Rama, Rama Rama, Hare Hare, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare,
Hare, Hare Rama, Rama Rama, Hare Hare, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Rama, Hare Hare, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Rama, Hare Hare, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Rama, Hare Hare, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Rama, Hare Hare, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Rama, Hare Hare, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Rama, Hare Hare, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Rama, Hare Hare, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Rama, Hare Hare, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Rama, Hare Hare, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Rama, Hare Hare, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Rama, Hare Hare, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Rama, Hare Hare, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Rama, Hare Hare, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Rama, Hare Hare, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Rama, Hare Hare, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Rama, Hare Hare, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Rama, Hare Hare, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Rama, Hare Hare, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Rama, Hare Hare. Jai Shri Krishna Chaitanya Prabhu Nityananda, Shri Advaita Kadadara, Shri Vasadi Gaura Bhakta Vrinda. Jai Shri Krishna Chaitanya Prabhu Nityananda, Shri Advaita Gadadhara, Shri Vasadi Gaura Bhakta Vrinda. Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Rama, Hare Hare, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Rama, Hare Hare, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Rama, Hare Hare, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Rama, Hare Hare, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Rama, Hare Hare, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Rama, Hare Hare, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Rama, Hare Hare, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Rama, Hare Hare, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Rama, Hare Hare, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Rama, Hare Hare, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Rama, Hare Hare, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Rama, Hare Hare, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Rama, Hare Hare, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Rama, Hare Hare, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Rama, Hare Hare, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Rama, Hare Hare, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Rama, Hare Hare, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Rama, Hare Hare, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Rama, Hare Hare, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Rama, Hare Hare, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Rama, Hare Hare, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Rama, Hare Hare, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Rama, Hare Hare, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Rama, Hare Hare, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Rama, Hare Hare, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Rama, Hare Hare, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Rama, Hare Hare, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Rama, Hare Hare, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Rama, Hare Hare,
Hare Krishna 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 Hare Hare, Hare Rama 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 Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama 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 Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama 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 Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama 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 Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama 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 Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Rama Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Rama Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Rama Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Rama Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Rama Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Rama Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Rama Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Rama Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Rama Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Rama Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Rama Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Rama Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Rama Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Rama Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Rama Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Rama Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Rama Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Rama Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Rama Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Rama Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Rama Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Rama Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Rama Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Rama Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Rama Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Rama Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Rama Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Rama Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Rama Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Rama Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Rama Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Rama Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Rama Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Rama Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Rama Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Rama Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Rama Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Rama Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Rama Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Rama Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Rama Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Rama Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Rama Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Rama Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Rama Hare Hare,
Hare Krishna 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 Hare Hare, Hare Rama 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 Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama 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 Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama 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 Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama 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 Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama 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 Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama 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 Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama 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 Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama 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 Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama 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 Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama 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 Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama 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 Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama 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 Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama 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 Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama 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 Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama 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 Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama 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 Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama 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 Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Rama Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama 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 Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama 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 Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama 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 Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama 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 Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama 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 Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama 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 Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama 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 Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama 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 Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama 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 Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama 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 Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama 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 Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama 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 Hare Hare. Jai Shri Krishna Chaitanya Prabhu Nityananda, Shri Advaita Gadadhara Srivasadi Gaura Bhakta Vrinda, Hare Krishna. Shri Krishna Chaitanya Prabhu Nityananda Shri Advaita Gadadhara Srivasadi Gaura Bhakta Vrinda, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Rama Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Rama Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Rama Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Rama Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Rama Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Rama Hare Hare, Hare Krishna Krishna Hare Hare, Hare Rama Rama Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Rama Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Rama Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Rama Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Rama Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Rama Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Rama Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Rama Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Rama Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Rama Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Rama Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Rama Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Rama Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Rama Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Rama Hare Hare,
Hare Krishna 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 Hare Hare, Hare Rama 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 Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama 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 Hare Hare, Hare Krishna Krishna Hare Hare, Hare Rama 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 Hare Hare, Hare Krishna Krishna Hare Hare, Hare Rama Rama Hare Hare, Hare Krishna Krishna Hare Hare, Hare Rama Rama Hare Hare, Hare Krishna Krishna Hare Hare, Hare Rama Rama Hare Hare, Hare Krishna Krishna Hare Hare, Hare Rama Rama Hare Hare, Hare Krishna Krishna Hare Hare, Hare Rama Rama Hare Hare, Hare Krishna Krishna Hare Hare, Hare Rama Rama Hare Hare, Hare Krishna Krishna Hare Hare, Hare Rama Rama Hare Hare, Hare Krishna Krishna Hare Hare, Hare Rama Rama Hare Hare, Hare Krishna Krishna Hare Hare, Hare Rama Rama Hare Hare, Hare Krishna Krishna Hare Hare, Hare Rama Rama Hare Hare, Hare Krishna Krishna Hare Hare, Hare Rama Rama Hare Hare, Hare Krishna Krishna Hare Hare, Hare Rama Rama Hare Hare, Hare Krishna Krishna Hare Hare, Hare Rama Rama Hare Hare, Hare Krishna Krishna Hare Hare, Hare Rama Rama Hare Hare, Hare Krishna Krishna Hare Hare, Hare Rama Rama Hare Hare, Hare Krishna Krishna Hare Hare, Hare Rama Rama Hare Hare, Hare Krishna Krishna Hare Hare, Hare Rama Rama Hare Hare, Hare Krishna Krishna Hare Hare, Hare Rama Rama Hare Hare, Hare Krishna Krishna Hare Hare, Hare Rama Rama Hare Hare, Hare Krishna Krishna Hare Hare, Hare Rama Rama Hare Hare, Hare Krishna Krishna Hare Hare, Hare Rama Rama Hare Hare, Hare Krishna Krishna Hare Hare, Hare Rama Rama Hare Hare, Hare Krishna Krishna Hare Hare, Hare Rama Rama Hare Hare, Hare Krishna Krishna Hare Hare, Hare Rama Rama Hare Hare, Hare Krishna Krishna Hare Hare, Hare Rama Rama Hare Hare, Hare Krishna Krishna Hare Hare, Hare Rama Rama Hare Hare, Hare Krishna Krishna Hare Hare, Hare Rama Rama Hare Hare, Hare Krishna Krishna Hare Hare, Hare Rama Rama Hare Hare, Hare Krishna Krishna Hare Hare, Hare Rama Rama Hare Hare, Hare Krishna Krishna Hare Hare, Hare Rama Rama Hare Hare, Hare Krishna Krishna Hare Hare, Hare Rama Rama Hare Hare, Hare Krishna Krishna Hare Hare, Hare Rama Rama Hare Hare, Hare Krishna Krishna Hare Hare, Hare Rama Rama Hare Hare, Hare Krishna Krishna Hare Hare, Hare Rama Rama Hare Hare, Hare Krishna Krishna Hare Hare, Hare Rama Rama Hare Hare, Hare Krishna Krishna Hare Hare, Hare Rama Rama Hare Hare, Hare Krishna Krishna Hare Hare, Hare Rama Rama Hare Hare, Hare Krishna Krishna Hare Hare, Hare Rama Hare Hare, Hare Krishna Krishna Hare Hare, Hare Rama Rama Hare Hare, Hare Krishna Krishna Hare Hare, Hare Rama Rama Hare Hare, Hare Krishna Krishna Hare Hare, Hare Rama Rama Hare Hare, Hare Krishna Krishna Hare Hare, Hare Rama Rama Hare Hare, Hare Krishna Krishna Hare Hare, Hare Rama Hare Hare, Hare Krishna Krishna Hare Hare, Hare Rama Rama Hare Hare, Hare Krishna Krishna Hare Hare, Hare Rama Rama Hare Hare, Hare Krishna Krishna Hare Hare, Hare Rama Rama Hare Hare, Hare Krishna Krishna Hare Hare, Hare Rama Rama Hare Hare, Hare Krishna Krishna Hare Hare, Hare Rama Rama Hare Hare, Hare Krishna Krishna Hare Hare, Hare Rama Rama Hare Hare, Hare Krishna Krishna Hare Hare, Hare Rama Rama Hare Hare, Hare Krishna Krishna Hare Hare, Hare Rama Rama Hare Hare, Hare Krishna Krishna Hare Hare, Hare Rama Rama Hare Hare, Hare Krishna Krishna Hare Hare, Hare Rama Rama Hare Hare, Hare Krishna Krishna Hare Hare, Hare Rama Hare Hare, Hare Krishna Krishna Hare Hare, Rama Rama Hare Hare, Hare Krishna Krishna Hare Hare, Hare Rama Hare Hare, Hare Krishna Krishna Hare Hare, Rama Rama Hare Hare, Hare Krishna Krishna Hare Hare, Hare Rama Rama Hare Hare, Hare Krishna Krishna Hare Hare, Hare Rama Rama Hare Hare, Hare Krishna Krishna Hare Hare, Hare Rama Rama Hare Hare, Hare Krishna Krishna Hare Hare, Hare Rama Rama Hare Hare, Hare Krishna Krishna Hare Hare, Hare Rama Rama Hare Hare, Hare Krishna Krishna Hare Hare, Hare Rama Rama Hare Hare, Hare Krishna Krishna Hare Hare, Hare Rama Rama Hare Hare, Hare Krishna Krishna Hare Hare,
Hare Rama, Rama Rama, Hare Hare, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Rama, Hare Hare, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Rama, Hare Hare, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Rama, Hare Hare, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Rama, Hare Hare, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama, Hare Hare, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama, Hare Hare, Hare Krishna, Krishna, Hare Hare, Hare Rama, Rama, Hare Hare, Hare Krishna, Krishna, Hare Hare, Hare Rama, Rama, Hare Hare, Hare Krishna, Krishna, Hare Hare, Hare Rama, Hare Hare, Hare Krishna, Krishna, Hare Hare, Hare Rama, Rama, Hare Hare, Hare Krishna, Krishna, Hare Hare, Hare Rama, Rama, Hare Hare, Hare Krishna, Krishna, Hare Hare, Hare Rama, Rama, Hare Hare, Hare Krishna, Krishna, Hare Hare, Hare Rama, Rama, Hare Hare, Hare Krishna, Krishna, Hare Hare, Hare Rama, Rama, Hare Hare, Hare Krishna, Krishna, Hare Hare, Hare Rama, Rama, Hare Hare, Hare Krishna, Krishna, Hare Hare, Hare Rama, Rama, Hare Hare, Hare Krishna, Krishna, Hare Hare, Hare Rama, Rama, Hare Hare, Hare Krishna, Krishna, Hare Hare, Hare Rama, Rama, Hare Hare, Hare Krishna, Krishna, Hare Hare, Hare Rama, Rama, Hare Hare, Hare Krishna, Krishna, Hare Hare, Hare Rama, Rama, Hare Hare, Hare Krishna, Krishna, Hare Hare, Hare Rama, Rama, Hare Hare, Hare Krishna, Krishna, Hare Hare, Hare Rama, Rama, Hare Hare, Hare Krishna, Krishna, Hare Hare, Hare Rama, Rama, Hare Hare, Hare Krishna, Krishna, Hare Hare, Hare Rama, Rama, Hare Hare, Hare Krishna, Krishna, Hare Hare, Hare Rama, Rama, Hare Hare. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौरभक्त वृंद हरे कृष्ण माता जी श्री प्रभुपाद जी हरे कृष्ण माता जी हरे कृष्ण माता जी ஹரே கிருஷ்ண மாதாஜி, சாரி மியூட்ல இருந்திருக்கேன். ஹரே கிருஷ்ண மாதாஜி, பிரணாம்ஸ் மாதாஜி. प्रणाम माता जी ஓகே, ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ், இன்னைக்கு நம்ம டே 3ல டே 2ல நம்ம நல்லபடியா பார்த்தோம். நாளைக்கு நம்ம டே 3 பார்க்கலாம். க்ளோரிஸ் ஆஃப் ஹோலி நேம்ல நல்லபடியா நம்ம சாண்டிங் பண்ணணும். இந்த மாதிரி எல்லாரும் சேர்ந்து பண்ணும்போது அந்த ஆரம்ப நிலைப்பாட்டுல கொஞ்சம் சாண்டிங்ல கொஞ்சம் ஒரு அப்புறம் நம்மளே தனியாவும் நம்ம நல்லபடியா பண்ண ஆரம்பிச்சிடும். நல்லா அவசியம் எல்லாரும் வந்து ஜாயின் பண்ணி நல்லபடியா நம்ம க்ளோரிஸ் ஹோலி நேமோட க்ளோரிஸை நல்லபடியா தெரிஞ்சுப்போம். சாண்டிங் நல்லபடியா பண்ணுவோம். நமக்கே நம்ம தெரிஞ்சுக்கிறது நல்லது. பகவானை நம்ம நல்லபடியா அடைவோம். அதாவது என்னன்னா, மனம் வந்து வெண்ணெய் மாதிரி வரும்னு சொன்னாங்க இல்லைங்களா? இப்ப எனக்கெல்லாம் பாத்தீங்கன்னா ஸ்டீல் மாதிரி தான் இருக்கு. சரிங்களா? இன்னும் வந்துட்டு அந்த ருச்சி வந்துட்டு ஏற்படல. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா அது சொல்ல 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 உச்சரிக்க வெண்ணெய் மாதிரி ஆகும். அப்ப கிருஷ்ணருக்கு என்ன ரொம்ப பிடிக்கும்? பட்டர் இருக்குங்களா? அப்ப வந்து அவங்க வந்து நம்ம இதயத்தை வந்து திடிப்பாங்க. சரிங்களா? அந்த அளவுக்கு வந்து நாம சங்கீர்த்தனத்துல நமக்கு உயர்வு இருக்கு. அந்த வரைக்கும் நம்ம நல்லபடியா நாம சங்கீர்த்தனம்